இருந்தால் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். வாய் கொஞ்சம் மேல் உதடு மட்டும் வீங்கியிருக்கும். குட்டி அப்படியே புல்லரிப்பாக இருக்கும். மேயாது படுத்துக்கிறோம். இந்த வாயை பார்த்திங்கன்னா இப்படி பிடிச்சிங்கனாலே திறந்துக்கும் வாய். வா ஓ ஓ இப்படி பிடிச்சிங்கனாலே வாய் திறக்குங்க. இப்படி இப்படி தொட்டிங்கனாலே வாயை திறக்கும். தொட்டாலே வாயை திறந்துடும். லேசை தொட்டாலே அப்படின்னா வாய்க்கான வந்துருச்சுன்னு அர்த்தம். இது டெய்லி காலையில் எந்திரிச்சதும் என்ட்ரோஃப்ளெக்சின் போட்டு விட்டாலே போதும், சரியாயிடும். அப்படி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியில் நல்லா நம்ம காமன் சால்ட் இருக்குல்ல, கல் உப்பு போட்டு நல்லா வெதுன்னு இருக்குதுல போட்டு கழுவி விட்டுறணும். இது குட்டி மெலிஞ்சிரும். ஆக்சுவலாக இந்த காலத்தில் வராது, வெயில் காலத்தில் வந்திருக்கு. குட்டி அப்படியே புல்லரிப்பாக நிற்கும். அசை போடாது, மேயாது. இப்போ மணி 6 o'clock ஆகுது, இனி மேயாமல் தான் இருக்குது. இதை வச்சு கரெக்டாக ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணுன்னா லேசாக